இப்போ நம்மளோட ஷோரூம் பேர் வந்து டேடிஸ் டாய்ஸ். நம்ம ஷோரூம் லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாலிகிராமத்தில் ஷோபா கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே நம்ம ஷோரூம் இருக்குது. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியம் லக்ஸரி கார்ஸ் நம்ம டீல் பண்ணுறோம். அண்ட் நம்ம கார்ஸ் மட்டும் இல்லாமல் சூப்பர் பைக்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது வீடியோவில் இருக்கிற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் வண்டி டீட்டெயில்ஸ் பற்றிலாம். அண்ட் நம்ம லோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90% வரைக்கும் லோன்ஸ் பண்ணி தரலாம். பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல் நம்மளுது நல்ல ப்ரொஃபைல் இருந்தால் நம்ம நல்ல பெட்டர் ப்ரைஸ் நம்ம பண்ணித்தரலாம். அண்ட் வந்து வண்டி நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சும் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வண்டி பையிங் மட்டும் இல்லாமல் செல்லிங் ஆப்ஷன் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் வண்டி வாங்கிட்டு 4 பின்னில் வண்டி நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னா பைபேக்கும் நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது நம்மளுக்கு. அண்ட் சர்வீஸ் ரிலேட்டடோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து நம்ம தரோம் உங்களுக்கு. அண்ட் நம்மக்கிட்ட ஒரு வண்டி உள்ள வருதுன்னா A to Z நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிடுவோம் நம்ம வண்டிக்கு. அண்ட் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியும் ஃப்ளட் ஹிஸ்ட்ரி இல்லாத வண்டி தான் நம்ம எடுப்போம். டேமேஜஸ் எதுவும் இருக்காது வண்டியில். நம்ம நீட் அண்ட் க்ளீன் கார் தான் நம்ம எடுத்து பண்ணுவோம் நம்ம. அண்ட் வண்டி உள்ளே வரும்போதே நம்ம ஃபுல் பாயிண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வண்டி எடுப்போம். வண்டி க்ளீனாக இருக்கா, ஏதாவது டேமேஜ் இருக்கா, இஷ்யூ இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம எடுப்போம். ஸோ நம்மக்கிட்ட நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து நம்பி எடுக்கலாம். அவ்வளோ நீட் அண்ட் க்ளீன் கார் தான் நம்மக்கிட்ட இருக்கும். இஷ்யூவான காசு எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. ஸோ இது ஃபினான்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணித்தரோம். சென்னை மட்டும் இல்லாமல் ஃபுல் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து லோன்ஸ் பண்ணித்தரோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி மட்டும் இல்லாமல் நம்மளது இன்னும் ஸ்டாக் வெளியும் இருக்குது நம்மளுக்கு. அண்ட் கஸ்டமருக்கு வந்து இப்போது வேறு ஏதாவது அவங்க ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டி வேணும்னா கூட நம்ம சோர்ஸ் பண்ணி தரலாம். நம்மளுக்கு மீதி வண்டியும் வந்து லிங்க்ஸ் இருக்குது. ஸோ எந்த வண்டி கஸ்டமர் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி தருவோம். பார்க்குற பைக் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2014 Harley Davidson 883 சிங்கிள் ஓனர் பைக். 18,000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்குது. இதுக்கு வந்து 883cc இந்த வண்டிக்கு ப்ளஸ் ஏர் கூல்டு இன்ஜின் ட்வின் எக்ஸாஸ்ட்லாம் வந்துடும் இந்த வண்டியில். இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 lakhs. இதோட புது வண்டியோட ரேட் வந்து 9.5 lakhs வரும். இது நம்ம ஜஸ்ட் 4.5 lakhs நம்மள்கிட்ட இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இதுக்கும் நம்ம லோன் வந்து 90% லோன்ஸ் பண்ணி தரலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். இதுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 19 வந்து நம்மளுக்கு மைலேஜ் கிடைக்கும். இதில் ஸோ நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு BMW G310R. இது ஒரு 2018 மாடல் வண்டி. வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி தான். வெரி நீட் அண்ட் க்ளீன் பைக் இது. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறோம் நம்ம இதுக்கு. இது வண்டி நல்லா உங்களுக்கு ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும், வெயிட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த வண்டியில். அண்ட் லோனும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கு 90% லோன்ஸ் பண்ணி தரலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். ஸோ அடுத்து ஒரு வண்டி நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா Fiat Punto. இது 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கார். டீசல் மேனுவல் 24,000 தான் ஓடி இருக்க வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.25 lakhs தான் நம்ம கேட்குறோம். ஒரு பட்ஜெட் கார் நம்மக்கிட்ட வேணும்னா நம்மக்கிட்ட வண்டிங்க இருக்குது. ப்ரீமியம் மட்டும் இல்லாமல் நம்ம நான் ப்ரீமியம் வந்து கஸ்டமர் பேஸில் பண்ணி தரோம் நம்ம. ஸோ இந்த வண்டி வந்து வெரி நீட் அண்ட் க்ளீன் கார். இதுக்கு வந்து ரெட் இன்டீரியர்ஸ் வரும், நல்லா ஸ்போர்ட்டியாக இருக்கும் இது வண்டி. மைலேஜ் வைஸும் வந்து நம்மளுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும் வண்டியில். நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Volvo S60 D4 கிராஸ் கண்ட்ரி. இது வந்து ஒரு 2019 மாடல். இது சிங்கிள் ஓனர் 37,000 தான் ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி ரெக்கார்ட்ஸு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28 lakhs. இதுக்கு வந்து உங்களுக்கு ஆட்டோ பிரேக்கிங் இருக்குது, ப்ளஸ் பெடஸ்ட்ரியன் ஏர் பேக்ஸ்லாம் வந்துடும். ரொம்ப வேர்ல்ட்ஸ் சேஃபஸ்ட் கார் இது. அண்ட் கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காம்பேக்ட் SUV அளவுக்கு உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கும். நம்ம ஊருக்குலாம் வந்து நல்லா ரிஜிட்டாக ஓட்டலாம். மைலேஜ் வைஸும் வந்து உங்களுக்கு 12 to 14 மைலேஜ் கொடுக்கும். டிரைவிங் கம்ஃபர்ட் வந்து உங்களுக்கு இந்த வண்டியில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Volkswagen Tiguan. இது வந்து ஒரு டீசல் ஹைலைன் ஆட்டோமேட்டிக் கார், சிங்கிள் ஓனர், வெறும் 50,000 தான் ஓடி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் கார், 4மே புது டயர்ஸ், இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு இன்டீரியர்ஸ் வந்து பிளாக் கலர் இன்டீரியர்ஸ் கொடுத்துருக்காங்க. பேண்ட்ரோமிக் சன்ரூஃப் வந்துடும். இது நல்லாவும் வந்து உங்களுக்கு மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 to 14 மைலேஜ் கொடுக்கும். ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வண்டி. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு BMW X1 M Sport, ப்ராப்பர் M Sport. இது இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த வண்டி. 4 டயருமே புதுசு, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி. இதுக்கு பேண்ட்ரோமிக் சன்ரூஃப் வந்துடும். உள்ளே வந்து இன்டீரியர் ஸ்டாண்டில் வரும், ப்ளஸ் ஹெட் அப் டிஸ்பிளே வரும். இதில் இந்த வண்டியோட நார்மல் X1க்கு M Sportக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டு மாறும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பம்பர்ஸ் மாறும், அலாய்ஸ் மாறும், அண்ட் தென் ஸ்டேரிங் வீல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஸ்போர்ட்டியாக இருக்கும் வண்டி. இதுவும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 to 14 மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் கார் இது. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 26 lakhs நெகோஷியபிள். இப்போ வண்டி நம்ம லோன் பார்த்தீங்கன்னா நம்ம 90% பண்ணி தரலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். ஸோ இப்போ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு BMW 320D ஸ்போர்ட் லைன். இது டீசல், சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வந்து 80,000 ஓடி இருக்குது. ஃபுல்லாமே கம்பெனி ரெக்கார்ட்ஸில் வண்டி. இதுக்கும் வந்து இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14.5 lakhs. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Audi A4 S லைன். இது டீசல் வண்டி. இது 70,000 ஓடி இருக்குது, சிங்கிள் ஓனர், ஃபேன்சி நம்பர், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14.5 lakhs. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Audi Q5 2015 மாடல், 85,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி, இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. 4 டயருமே புது டயர். இது Q5ல் வந்து குவாட்ரோ இது. ஸோ 4 வீல் டிரைவ் இருக்கும். இதில் பேண்ட்ராமிக் சன்ரூஃப் வந்துடும். இன்டீரியர்ஸ் ஃபுல்லாக வந்து பிளாக் வந்துடும் இந்த வண்டிக்கு. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 lakhs. ஸோ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோடா ஆக்டேவியா. இது வந்து 2017 மாடல், 1,13,000 ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி ரெக்கார்ட்ஸ். இது ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் கார் இது. இதுக்கு வந்து சன்ரூஃப் வந்துடும், ஏர்பேக்ஸ் 6 ஏர்பேக்ஸ் வருது. நீட் அண்ட் க்ளீன் கார். இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14.5 lakhs கேட்குறோம். ஃபினான்ஸ் வந்து நம்ம லோன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டிக்கு 90% பண்ணி தரலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோடா ஆக்டேவியா 2019 மாடல், LNK. இதுவும் LNK இது டீசல் ஆட்டோமேட்டிக் கார், சிங்கிள் ஓனர் கார், 60,000 ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி, 4 டயருமே புது டயர், இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. இதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே எல்லாம் மாறும். LNKனால ஏர்பேக்ஸோ 8 ஏர்பேக் இருக்கும். நீங்கள் 2 சீட்டுமே வந்து உங்களுக்கு மோட்டரைஸ் சீட் வரும். இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 23 lakhs. இப்போ அடுத்து பார்க்குற பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இன்னொரு ஸ்கோடா ஆக்டேவியா இருக்குது. இது 2018 மாடல், LNK டீசல் ஆட்டோமேட்டிக். கிலோமீட்டர் வந்து 64,000 ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு LNKல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து 8 ஏர்பேக் வரும். 2 சீட்டுமே வந்து உங்களுக்கு மோட்டரைஸ் சீட் வரும். உங்களுக்கு டிரைவர் சீட்டும் வரும், பேசஞ்சர் சீட்டும் வந்து உங்களுக்கு மோட்டரைஸ் வரும். இதில் சன்ரூஃப் இருக்குது. இன்டீரியர்ஸும் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிளஸ்டர்ஸ்லாம் நல்லா ஸ்போர்ட்டியாக இருக்கும் இந்த வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22.5 lakhs நம்ம கேட்குறோம். இதுக்கு 4 டயருமே புது டயரு, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி வந்து ஸ்கோடா ஆக்டேவியா, பெட்ரோல் மேனுவல் வண்டி. இது கிலோமீட்டர் வந்து 24,000 ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி மெயின்டைன் வண்டி, இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 17 lakhs.